ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு Rcube வேர்ல்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் பேர்ட்ஸுன்னு மட்டும் இல்லை, வேறு நீங்கள் எந்த பெட்ஸ் வச்சுருந்தாலும் எறும்புங்கனால பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஸோ என்னோட ஏவியரியில் நான் இப்படி எறும்பை ஃபுல்லாக வராமல் தடுத்துட்டேன்னு சொல்ல முடியாது. பட் என்னென்னா கண்ட்ரோல் பண்ணலாம் வராமல். ஸோ நான் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன் எல்லாத்தையுமே நான் அந்த வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஒரு 2-3 மெத்தட் கூட சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது பெட்டராக இருக்குமோ நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வசம்பு. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு நீங்கள் வசம்புன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது மாதிரி தான் இருக்கும் கொடுப்பாங்க. ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வசம்பை வந்து 2ஆக பிரிச்சுக்குவேன். இது மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு அவங்க கொடுக்கறத பச்சையாகவே ஒரு ஆஃபும், இன்னொன்று வந்து லைட்டாக கொஞ்சம் அப்படியே வானலில் போட்டு கொஞ்சம் வறுத்தீங்கன்னா கொஞ்சம் மிக்சியில் போட்டு அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நான் காட்டுறது பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கிறது. இது எதுக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோலேயே காட்டுறேன். அதுக்கப்புறம் அந்த ரைட் சைடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா லைட்டாக வறுத்தது. இது எதுக்குன்னா நான் 2-3 விஷயத்தோட சேர்த்து அரைச்சி அதையும் நான் யூஸ் பண்ண போகிறேன். வசம்பு பார்த்தீங்கன்னா பேசிக்காகவே நீங்கள் எந்த பெட் ஷாப்பில் போய் கேட்டாலுமே இதை சொல்லுவாங்க. எறும்பு எப்படி தடுக்கிறதுன்னு கேட்டிங்கனாலே வசம்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மஞ்சத்தூள். ஓகேவா? வசம்பு வசம்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கங்க. உங்களுக்கு வந்து கேஜி 2-3 கேஜி தான் இருக்குன்னா கம்மியாகவே எடுத்துக்கங்க. ஏன்னா ஏவியரி கொஞ்சம் பெரிய சைஸுன்றனால நான் வந்து நிறையவே எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் பச்சை கற்பூரம். இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சும்மா ரொம்பலாம் வாங்க வேண்டாம். சும்மா ஒரு 100 கிராம் வாங்கினீங்கனாலே போதும். இது மாதிரி 2-3 பீஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கிறதுல தெரில ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒன்றும் இல்லை, மஞ்சள், கிராம்பு, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் வசம்பு. வசம்பு வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் பாதியாக கூட பிரிச்சுக்கலாம். ஸோ வசம்பு மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு நீங்கள் அப்படியே பொடி பண்ணிக்க வேண்டியதான். வேறு ஒன்றுமே இல்லை. அது பொடி பண்ணுறதுக்காக தான் நம்ம அதை முன்னாடி லைட்டாக வதக்கணும். மற்றபடி நல்லா வதக்கிட்டிங்கன்னா நல்லா பொடியாகிடும் இது மாதிரி. ஓகேவா? இது நீங்கள் வந்து வெறும் கேஜ் மட்டும் தான் வச்சுருக்கேன் நான் வீட்டில் அப்படின்னா இந்த ஒரு விஷயமே போதும். ஓகேவா? ஒரு 1 வீக் 10 டேஸ்க்கு எறும்பு வராமல் பார்த்துக்கும். ஏவேரின்றனால நான் என்ன பண்ணுவேன்னா இதுமாரி ஒயிட் வினிகர் நான் எடுத்துக்குவேன். ஓகேவா? இது சூப்பர் மார்க்கெட் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் கிடைக்கும். ஒரு ஒரு பாட்டில் ஒயிட் வினிகர் எல்லாத்தையுமே நான் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம். ஓகேவா? இது 2 ப்ளஸ் இது இல்லாமல் நான் வேறு என்ன சேர்ப்பேன்னா நம்ம முன்னாடி அந்த பொடி அரைச்சோம்ல அதில் இருக்கிற அந்த மஞ்சத்தூள் அது எல்லாத்தையுமே தண்ணியில் கலந்து வச்சுக்குவேன். இது 3. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லையுமே கிடைக்கும் வேப்பெண்ணெய். ஓகேவா? இந்த வேப்பெண்ணெயுமே நான் அந்த ஸ்ப்ரேயோட சேர்த்துக்குவேன். ஓகேவா? அந்த ஒயிட் வினிகரு, லெமனு, அதுக்கப்புறம் அந்த மஞ்சத்தூள் தண்ணி, இது எல்லாத்தையுமே சேர்த்து அது மாதிரி ஒரு ஸ்ப்ரேயர் பாட்டிலில் வச்சுட்டிங்கன்னா போதும். அது நான் முன்னாடி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஒரு 2-3 கேஜி வச்சுருக்கேன், இதெல்லாம் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த பொடியே போதும். அப்படி இல்லை பொடி செய்ய முடியலன்னா இந்த வினிகரு, லெமனு, அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி அடித்தா கூட போதும். நான் என்ன பண்ணுவேன்னா நான் வெளியில் டெரேஸில் வச்சுருக்கறனால இந்த மருந்துகளோட வாடை பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 நாள்லேயே போயிடும். அந்த ரீசன்னால தான் நான் 2-3 விஷயத்தையும் சேர்த்து தான் செய்வேன். ஓகேவா? நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். உங்களுக்கும் எறும்பு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் இன்னும் தாராளமாக நான் செய்கிற மாதிரியே செய்யலாம். இல்லைனா இதில் ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க போதும். ஃபஸ்ட்டு ப்ரீடிங் போகிற நேரத்தில் இது மாதிரி நான் அந்த பச்சையாக எடுத்து வச்சேன்ல வசம்பு, அது எல்லாமே என்ன பண்ணுவேன்னா ப்ரீடிங் பாக்ஸில் நிறையாவே போடுவேன். ஓகேவா? என்ன ரீசன்னா ப்ரீடிங் அப்போது எறும்பு வந்து ப்ரீடிங் பாக்ஸில் கூடு கட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ் வந்து கீழே வந்து சிக்ஸ்லாம் போகிற பூப்புனால நல்லா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். அதனால் எறும்பு வந்து அதிகமாகவே கூடு கட்டும் அடிக்கடி. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இது மாதிரி வசம்பு நிறையாவே எடுத்து எல்லா ப்ரீடிங் பாக்ஸ்லேயுமே ஃபஸ்ட்டு போட்டுருவேன். ஓகேவா? நீங்களும் ப்ரீடிங் எடுக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி வசம்பை வந்து நீங்கள் தாராளமாக உள்ளார போடலாம். இதனால எந்த பிரச்சனையுமே வராது. ஓகேவா? நான் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறேன். பேர்ட்ஸுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல பச்சை கற்பூரம், மஞ்சள், வசம்பு எல்லாமே போட்டு அது எல்லாத்தையுமே எடுத்து என்ன பண்ணுவேன்னா நல்லா ப்ரீடிங் பாக்ஸ் உள்ளார போட மாட்டேன். ஏன்னா சிக்ஸுக்கும் போர்ஸுக்கும் கொஞ்சம் நெடி ஏறும்னு சொல்லிட்டு நான் மேலே அதுக்கப்புறம் எறும்பு எந்தெந்த இடத்துலலாம் வருதோ அது எல்லா இடத்துலையுமே நான் ஃபுல்லாக கவர் பண்ணிடுவேன். இப்போ நான் செய்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நான் முக்கால்வாசி கவர் பண்ணிடுவேன்.
இதை வந்து என்னோட பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து நக்கி பார்க்கும், லைட்டாக சாப்பிட ட்ரை பண்ணும். பட் அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இதுவரையும் வந்தது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது ரெகுலர் ஆனதுக்கப்புறம் பேர்ட்ஸ் வந்து இது வந்து ஒரு கேஷுவலாக எடுத்துக்கிச்சுங்க. அதுக்கப்புறம் இதை வந்து லைட்டாக நக்கி பார்க்கறது கூட கிடையாது. ஸ்டார்டிங்கில் அப்படி செஞ்சிச்சுங்க. பட் ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளார போடுறத அவாய்ட் பண்ணுங்க. ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளார போடாதீங்க. அதுக்கப்புறம் எந்தெந்த இடத்துலலாம் எறும்பு வருதோ எல்லா இடத்துலையுமே டார்கெட் பண்ணுங்க. ஓகேவா? இது வந்து என்னோட லேட்டஸ்ட் வீடியோ கிடையாது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது அது கிட்டத்தட்ட ஒரு 5-6 மந்த்ஸுக்கு முன்னாடியிலேருந்தே நான் ஒரு விஷயமா ட்ரை பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். அதில் எனக்கு எது ஓரளவு பெஸ்ட்டாக இருந்ததோ அதை மட்டும்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன். அதனால இதில் வர வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய பழைய ஏவிரி செட்டப் கூட இதில் இருக்கும். ஏன்னா நான் அப்போது இது ட்ரை பண்ணது பார்த்தீங்கன்னா பாட்லாம் இருக்கும், பஜ்ஜீஸ்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய சேஞ்சஸ் வந்துடுச்சு. பஜ்ஜீஸ்லாம் நம்ம நேட்டிவ் கொடுத்தாச்சு. ஹெலிகாப்டர் பஜ்ஜீஸ், ஜாவா எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ இந்த வீடியோட மெயின் இன்டென்ஷன் என்னன்னா என்னோட ப்ரீடிங் அப்டேட்டோ ஏவிரி அப்டேட்டோ கிடையாது. எறும்பை எப்படி நம்ம தடுக்கிறோன்றதுனால தான். அதனால தான் பழைய வீடியோ புது வீடியோ எல்லாமே சேர்த்து தான் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த எந்த இடத்துலலாம் எறும்பு வருதுன்னு நான் பார்த்தனோ எல்லா இடத்துலையுமே நான் வந்து இந்த பவுடரை வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எங்கே பார்த்தாலுமே மஞ்சளாக தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா நான் மாடியில் வச்சிருக்கிறதுனால அடிக்கடி காற்று நல்லா அடிக்கும். காற்று அடிக்கும் போது என்ன ஆகும்னா டிஃபால்ட்டாக அந்த மஞ்சத்தூள்லாம் எல்லாமே பறந்து ஒரு 2-3 நாள்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே காற்றுல போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம்லாம் நான் அப்ளை பண்ணும்போது. அந்த ரீசன்னால தான் நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, அந்த வினிகரு, லெமனு, அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய். இது எல்லாத்தையும் என்ன பண்ணுவேன்னா, அந்த பவுடர தூவி விட்டுட்டு, அது மேலேயே இந்த ஸ்ப்ரேயையும் அடிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஓகேவா? நீங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கீங்கன்னா, இது ஸ்ப்ரே அடிச்சாலே போதுங்க. வராது. ஒரு 5 to 7 டேஸ் இல்லன்னா 10 டேஸ் கூட வராது. பட் நீங்க என்ன மாரி மாடியில செட் பண்ணியிருக்கீங்க, காத்தோட்டமான பகுதியில வச்சிருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பா நீங்க வந்து ஒரு 2 மெத்தட நீங்க ஃபாலோ பண்ணா தான் எறும்ப வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அட்லீஸ்ட். ஏன்னா அடிக்கிற காத்துல இந்த பவுடர்லாம் பறந்துடும் முன்னாடி சொன்ன மாரி. ஆ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட்டே சொன்ன மாரி எறும்பு வந்து கம்ப்ளீட்டா வராம தடுக்கவே முடியாதுங்க. எப்படியாச்சும் ஒரு வழிய கண்டுபிடிச்சிரும். பட் என்னன்னா, இந்த மாரி மெத்தட்ஸ வந்து நீங்க ரெகுலரா ஒரு 10 நாளைக்கு ஒன்ஸ் இல்லன்னா 7 நாளைக்கு ஒன்ஸ் நீங்க இத பண்ணும்போது, எறும்பு வந்து வர்றது வந்து கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணலாம். நான் ஒரு 5, 6 மந்த்ஸா நான் ட்ரை பண்ணி எனக்கு வந்து ஓரளவு கண்ட்ரோல் ஆன மெத்தட்ஸ் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு இது 2மே வேணாம், இன்னும் சிம்பிளா வேணும்னா, வேப்பெண்ணெய் இருக்கும். வேப்பெண்ணெய மட்டும் மஞ்சள் தண்ணீல கலந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணுங்க. அதுவுமே நல்லாவே எஃபெக்டிவா இருக்கும். பேர்ட்ஸ்க்குமே எந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு வந்தது கிடையாது. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இது மாரி ரெகுலரா மாத்தி மாத்தி ஒண்ணு ஒண்ணா நான் ட்ரை பண்ணிட்டே தான் இருப்பேன். அப்பதான் நீங்க எறும்ப கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆ ப்ளஸ் எறும்பு எங்கேருந்து வருது, அதோட கூடு எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்தா தான் அத நீங்க ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும். உங்க டைமும் அதுக்கு தேவைப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க் யூ.